ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாவ் அ நைஸ் டே. வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன சேலஞ்ச் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தும்பல் சேலஞ்ச். ஆல்ரெடி பார்ட் 1 பார்த்துருக்கோம். நீங்கள் எல்லோரும் புல்லை வச்சு ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கள், அப்படி பார்ட் 2 போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம பார்ட் 2 பார்க்கலாம். புல்லை வச்சு நம்ம எந்த அளவுக்கு தும்பல் சேலஞ்ச் பண்ண போகிறோம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் இந்த சேலஞ்ச் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ வாங்க இப்போ சேலஞ்சுக்குள்ளே போகலாம். இந்த புல்லை வச்சு இதையும் நான் யூஸ் பண்ணி தும்பலை க்ரியேட் பண்ண போகிறேன். எந்த அளவுக்கு இருக்க போகுது நம்ம பார்க்கலாம். சேலஞ்ச் வரவே மாட்டேங்க. இப்போ இந்த பக்கம் ட்ரை பண்ணலாம்.
Venga, con ella. ஹேண்ட் கீஸு நனைஞ்சிருச்சு.